ஸோ ஹாய் ஓவர்ஸ் வெல்கம் டு கேட்குறேன். ஸோ இன்றைக்கி பார்த்துட்டோம்னா ஒரு வேறு லெவலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். ஸோ இன்றைக்கான வீடியோவில் என்ன இருக்க போகுது அப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி நீமோ கேண்டி பேர்ஸ் வந்து, அதாவது நீமோ கேண்டி ஃபேன்சி பிளக்கார்ட் ஃபீமேல்ஸும் சேர்த்து பேர் வந்து 150 அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப வேறு லெவலில் போயிட்டுருக்கு. இதனால இன்னும் ஒரு 50 பேர் சேல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் அதுக்காக தான் உங்களுக்குலாம் தெரியலன்னு சொல்லிட்டு ஸோ இன்னொரு வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். ஸோ வீடியோ வர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபர்தர் பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கேஸ் ஃபார்மில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் போட்டாச்சு ப்ரோ. ஓகே, இதை அப்படியே பார்க்கலாம். வாங்க திருப்பி காட்டுறேன். ஓகே, ஸோ எல்லாத்தையும் வந்து பாருங்கள். ஸோ எல்லாமே மேல்ஸ். இதில் இருக்கிற எல்லாமே மிச்சம் இருக்கிற மேல்ஸு. ஸோ 100 மேலில் இவ்வளோ தான் இருக்குது பேலன்ஸ். ஸோ குவாலிட்டி பார்த்தீங்களா? ஸோ குவாலிட்டி வைஸ் எந்த அளவு இருக்குது பாருங்கள். ஒரு 150 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குற பேர்ஸ்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ மேல்ஸ் நான் வந்து காட்டியிருக்கேன். ஸோ ஃபீமேல்ஸ் வந்து நான் அடுத்து காட்டுறேன், சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து திரும்ப அந்த பாட்டிலில் வந்து வேறு தண்ணி போட்டுச்சு போட போகிறோம். ஸோ மேல்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்க. அடுத்து ஃபீமேல்ஸ் எல்லாம் காட்டுறேன். ஸோ அது வரைக்கும் அது வரைக்கும் நம்ம வந்து வேறு இங்கே வர இருக்கேன். ஸோ அது வரைக்கும் நம்ம வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நான் ப்ரீடிங் போட்டிருந்தது எக் வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபீமேல் தனியாக எடுக்கணும், 2 ஃபீமேலையுமே. இது வந்து மொயினா தெரியுதா காய்? இது மொயினாஸ், இது வந்து டாஃப்னியாஸ். டாஃப்னியாஸ் வந்து எப்படின்னா அப்படியே வதன்னு அப்படியே ஓரமாக அப்படியே நின்றுட்டுருவோம். எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? எவ்வளோ கண்டிருக்கு பாருங்கள். தெரியல உங்களுக்கு சரியா? அள்ளுன்னு அப்படி இருக்கும். நான் ஏற்கனவே எல்லாத்துக்கும் ஃபீடிங் போட்டேன், அதனால நான் எடுக்கலை. இதெல்லாம் நம்ம ஃபீடு எடுத்தோம் காலையில் வந்து அவ்வளோ காண்டு நம்ம எடுத்துட்டோம். எல்லாத்துலேருந்தும் எடுத்து இவ்வளோ காண்டு வந்து இருக்குது. நல்ல ஒரு விஷயம். ஸோ ரெட் மேப் கப்பீஸ் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆஃபர் ரேட்டு, ஸ்டாக் கிளியரன்ஸ் மாதிரி போட்டுருவோம். ஸோ நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து இதுக்கெல்லாம் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் வந்து போட்டுடலாம், சரிங்களா? என்ன ரேட்டு ப்ரோ வரும் அப்படின்னு கேட்பீங்க. ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலில் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இது வந்து பிளாக்கும் இருக்குது. நாளைக்கு பாருங்கள், பிளாக் வந்து இது வரைக்கும் யாருமே கொடுத்துருக்காத ஒரு ப்ரைஸுக்கு கொடுக்க போகிறோம், சரிங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள். சில்லி மொசைக் மேல்ஸ் மட்டும் இருக்குது. அப்புறம் அங்கே அவ்வளோதாங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு ஸ்டாக்கு வருது. அதை நாளானைக்கு போடுவோமா என்றைக்கு போடலாங்கிறத பார்ப்போம். ஸோ ஓகே. ஸோ இப்போதைக்கு அந்த பேர் வீடியோஸ்லாம் வந்து எண்டில் போடுறேன், பார்த்துக்கோங்க நல்லா. வந்து ஃபேன்சி பிளக்கார்ட் ஃபீமேல்ஸ் வந்து ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். அவங்க ஃபீமேல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நம்ம போட்ட செட்டப் வந்து உண்மையிலே சூப்பரான ஒரு செட்டப்புங்க. ஸோ எல்லாமே நல்ல ஒரு ஆக்டிவாக இல்லை ஜம்முன்னு இருக்குது, சரிங்களா? இந்த பிளான்ட்டு நல்லாவே வளருது. ஸோ இந்த செஸ்ட் நட்டுன்னு சொல்லியிருந்தா பார்த்தீங்கன்னா, இதான் அந்த நட்டு. ஒரு நட் வந்து இதில் வந்து வளரும், ஒரு கடலை மாதிரி ஒன்று வளரும். ஸோ இது வந்து பிங்க் கலரில் மாறிடும் இது வந்து. ஸோ இது வந்து சாப்பிட உகந்தது. நம்ம சாப்பிட போகிறது இல்லை, அப்படியே வச்சுக்கலாம். சும்மாவே திங்க மாட்டோம். நல்லா இருக்குங்க. எல்லாமே ஃபேன்சி பிளக்கார்ட்ஸில் ஃபீமேல்ஸ், சரிங்களா? ஸோ அதையும் சேர்த்து தான் ஸோ நம்ம வந்து அந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறோம். பார்த்தோம்னா இதெல்லாம் 100 பீஸ் இருக்குது, மிச்ச பீஸ் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி. ஓகே, நல்லா இருக்குங்க. நானே ஒரு சில பேர்ஸ் எடுக்கிறேன் இன்றைக்கி வந்து ஒரு 5 பேர் என்னமோ ப்ரீடிங் போடலான்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பேர்ஸை செலக்ட் பண்ணிடுவேன் இன்றைக்கி. ஸோ எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு பேர் வந்து தெரிஞ்சுது. இதுவாக என்னன்னு தெரியல, இதான்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ
வேறு ப்ரீடிங் போடணும். ஸோ அதுக்கு வேறு லெவலில் ஒரு ட்ரே வாங்கணும்னு ஒரு ஆசை. பார்ப்போம் அது எப்படி வந்து பார்ப்போம். ஸோ இப்போ வந்து எவ்வளோ தான் வருது அப்படிங்கிறத மொயினா எப்படி தான் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெட்டு நல்லா கழுவி வைக்கலாம். ஸோ வாங்க ஏதாச்சும் ஃபுல்லாக எடுப்போம், ஃபுல்லாக எடுத்து பார்ப்போம். சரிங்களா? சரி, ரைட், ஓகே. சரி, ஓகே. கொடுக்கலாம். ஓகே, இருங்க வரேன். டெய்லி நான் வந்து ஃபீடிங் கொடுக்குறதுல ஏற்கனவே எடுத்தும் எவ்வளோ கண்டிருக்கு பார்த்தீங்களா? ரெட் கலரில். இருங்க வரேன். எவ்வளோ கண்டிருக்கு தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து கல்ச்சரே வந்து 30 ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி ஸோ ஓகே கைஸ், ஸோ ஃபீமேல்ஸு மேல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பிடிச்சிருந்த உங்களோட ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து பை பண்ணணும், எனக்கு வந்து ஹோம் டெலிவரியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது, ஒரு பேர்னாலும் வாங்கலாமா ப்ரோனா? ஒரு பேர்னாலும் வாங்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெலிவரி சார்ஜ் மட்டும் வரும். ஸோ அதனால் உங்கள் ப்ராஃபிட் தந்தாப்பில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த பேர்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வெப்சைட்டில் வந்து ஸ்ட்ரைட்டாகவே பை பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ண கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா நிறைய பேர் ரிப்ளைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய வேஸ்ட் மெசேஜ்லாம் வருது. ஸோ அதெல்லாம் தாண்டி ஸோ பண்ணணும். ஸோ அதனால் என்ன சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வெப்சைட்லேயே போய்ட்டு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? வெப்சைட்டோட லிங்க்கும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, ரெண்டுத்தையும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ரைட், ஓகே கைஸ். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. டாடா பை, செய்யும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதில் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பை.